அந்த வீசிங் இருந்தால் உரியிற மருந்து தான் நல்லது. உரிவதற்கு அந்த பஃப் இருக்கு இல்லையா, அந்த உரியிற மருந்து அது ரோட்டாஹேலர்னு ஒரு டிவைஸில் போட்டு மாத்திரை போட்டு உரிவாங்க. அந்த உரியிற மருந்து அல்லது பஃப் எடுத்துக்குவாங்க. நம்ம அழுத்தும் போது ஒரு ஸ்ப்ரே மாதிரி வரும், அதை ஊச்சி உள்ளே இழுக்கும்போது ஸ்ப்ரே பண்ணி எடுக்கணும். அதுதான் மினிமல் டோஸில் லங்ஸில் போய் டெபாசிட் ஆகி கரெக்டான எஃபெக்ட் கிடைக்கும். அதுதான் இம்மிடியேட் ரிலீவும் கூட. அதனால் ரிலீவர் அந்த ஆன் தி ஸ்பாட்டில் ரிலீவ் பண்ணக்கூடியது. அடுத்தால ப்ரிவென்டர், 2 மருந்து கம்பைன் பண்ண அந்த பப்ஸ் வாங்கி அதை யூஸ் பண்ணுறது நல்லது. மாத்திரையும் போடணும். ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு சில மாத்திரைகள் இருக்குது, அதுவும் டெய்லி ஒரு மாத்திரை அந்த மாதிரி போட வேண்டியிருக்கும், அதுவும் போட்டுக்கலாம். இம்மிடியேட் எஃபெக்ட் கிடைக்கணும்னா, சைடு எஃபெக்ட் குறையாக இருக்கணும்னா பஃப்ஸ் தான் ஈஸி. அது மினிமம் டோஸில் லங்கில் டெபாசிட் ஆகிறதுனால அதுதான் நல்லதும் கூட. அது உங்களுக்கு அந்த பஃப்பு லங்கு ஹேண்ட் அந்த கோஆர்டினேஷன் கிடைக்காதவங்க, ரொம்ப வீசிங் உள்ளவங்க, உரியிற மாதிரி மாத்திரையை போட்டு அந்த டிவைஸில் போட்டு உறிஞ்சிட்டிங்கன்னா எப்படியும் அது உள்ளே போயிடும், லங்ஸில் டெபாசிட் ஆகிரும். அதுதான் நல்லது.